வணக்கம் வணக்கம் சார். இருக்கட்டும் தினமும் இதே பொழப்பா போச்சு. தினமும் இந்த பயப்பிள்ளைகிட்ட இப்படி அசிக்கப்படுற மாதிரி ஆயிடுச்சே. இனிமே காலையில் அந்த பொங்கல் சாப்பிட்றதுக்கு நிறுத்தணும். ஐயோ சார் காணுமே சார், கண்டுபிடிச்சுடுங்க. நம்ம என்ன முதுமலை காட்டுக்குள்ளே இருக்கோம்? யானை சத்தம்லாம் கேக்குது. ஐயோ சார் காணுமே சார், கண்டுபிடிச்சுடுங்க. அது நம்மளோட பெரிய உருவமா இருக்கு. ஐயோ சார் காணுமே சார், கண்டுபிடிச்சுடுங்க. உருமா பொறு, முதல்ல அழுகை நிப்பாட்டு. பதறாம என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. ஐயோ என் பையனை காணோம் சார், கண்டுபிடிச்சுடுங்க சார். நேத்து நைட்ல இருந்து சார். பையனுக்கு என்ன வயசு? 4 வயசு தான் சார் ஆகுது. 4 வயசுனா பக்கத்துல அங்க இருப்பான். போய் நல்லா போய் தேடி பாரு. தேடி பார்த்தேன் சார், எங்கேயும் காணோம் சார். அதனால தான் சார் இங்க வந்தேன். கண்டுபிடிச்சு கொடுங்க சார். பொறுமா பொறு. கடைசியா பையன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான்? அதுவா சார், அது வந்து சரி, அந்த வாணிராணி சீரியல் நேத்து எதோட முடிஞ்சது? அதுவா சார், நேத்து வாணி ஆவேசமா ராணி அடிக்க கை ஓங்குனா சார். தொடரும்னு போட்டுட்டாங்க சார். என்ன ஆச்சுன்னே தெரியல சார். அடச்சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளை. எந்த சீரியல்ல என்ன சீன் கேட்டா மட்டும் கரெக்டா சொல்ல தெரியுது. பெத்த பிள்ளை என்ன ட்ரெஸ் போட்டிருக்கான்னு கேட்டா யோசிக்கிற. சரி, எப்பதான் காணாம போனா? நானும் அவனும் வாணி ராணி பார்த்துட்டு நைட்டு தூங்கணும் சார். முழிச்சு பார்த்தா காணோம் சார். புள்ளைக்கு எதுவும் நகை போட்டிருந்தியா? ஆமா சார், நேத்து தான் புது செயின் வாங்கி போட்டேன் சார். அதான் செயினுக்காக எவனோ கிளப்பிட்டான். இந்த மாசம் மட்டும் குழந்தை காணும்ன்றது இது 8வது கேஸ். ஐயோ சார், நீங்க தான் சார் எப்படியாவது கண்டுபிடிச்சு தரணும் ப்ளீஸ். கண்டுபிடிப்போம். ஓ மாதிரிதான் ஊர்ல பல பொம்பளைங்க புள்ளைய இருக்கிற வரைக்கும் கண்டுக்கிறாளுகல்ல. அப்புறம் தொலைச்சு விட்டு வந்து இங்க நிக்கிறாளுங்க. கண்டுபிடிச்சிடலாம். பையனுடைய போட்டோ எதுவும் இருக்கா? எப்படியே கண்டுபிடிச்சிடுறேன். டீயே ஒழுங்கா பிடிக்க தெரியாது. இவரெல்லாம் இங்க இருந்து கேஸ பிடிக்க போறாரு. அப்பா உனக்கு இருறா உன்னை உதைக்கிறேன். கண்டுபிடிச்சு அவார்டு வேணும்ல. என்னங்க சார்? அழாத. போட்டோ பார்த்தா உங்களுக்கே இப்படி இருக்குன்னா தொலைச்ச எனக்கு எப்படி இருக்கும் சார்? ஏமா காலங்காத்தால ஏமா வந்து நின்னுகிட்டு என் உயிரை எடுக்கிற? எவனாச்சும் நாய் வண்டியில புடிச்சிட்டு போயிருப்பா. போய் பாருமா. என் பையனை நாய் நான் சொல்றீங்க? நாயின்னு சொல்லாம என்ன நயன்தாரா நான் சொல்லுவாங்க. இதோ பாருங்க சார், இன்னொரு தடவை நாயின்னு சொன்னீங்க. மனுஷன்லயே பல பேரை காணுங்கிறாங்க. நீ நாய காணும் பேய காணுன்னு காலையிலே வந்து நிக்கிறியே. ஏமா என் உயிர் எடுக்கிற? ஏட்டையா அண்ணன் இந்த நாய் கேஸ் முடிக்கலையா? ஹலோ, யாரை பார்த்து நாயின்னு சொல்றீங்க? ஒண்ணு சொல்லம்மா, உன் நாயத்தாமா சொன்னேன். இன்னொரு தடவை என் ஜாக்க நாயின்னு சொன்னீங்க, ப்ளூ கிராஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஏட்டையா அந்த கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு அனுப்பிச்சுடுங்க. தாயே அப்படி உட்காரு. ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடு. குடி.